Hey guys, welcome back to my channel. நான் உங்கள் பிரியா பழனி பேசுகிறேன். நீங்கள் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா இந்த சேனலில் நான் நிறைய ஹால் வீடியோஸ், ஆர்கனைசேஷன் வீடியோஸ், டூ இட் யோர் செல்ஃப், ஃபேஷன், ட்ராவல், வீலாக்ஸ் இந்த மாதிரி நிறைய ஜோனரில் வீடியோ போடுவேன். உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிது அப்படின்னா கன்சிடர் டு சப்ஸ்கிரைப் டு மை சேனல். இட் மீன்ஸ் அ வேர்ல்ட் டு மீ. எஸ், நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி அம்மா இல்லை எங்கள் வீட்டில் இந்தியாவிலேருந்து என்ன கொடுத்து விட்டுருந்தாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை நான் ரொம்பவே கேஷுவலாக தான் ஃபிலிம் பண்ணுறேன். அதனால தான் நான் ஜஸ்ட் லைக் ஒரு கேஷுவலாக அட்டையரில் உட்காந்துருக்கேன். ஸோ யூஎஸில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே காமனாக இருக்கும். பிகாஸ் யூனோ இந்தியாவிலேருந்து பேக்கேஜஸ் வரவங்களுக்கு யூஸ்வலாக கருடவேகா இல்லாட்டி டிஹெச்எல் இல்லை வேறு சில கொரியர் சர்வீஸ் யூஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி கருடவேகா யூஸ் பண்ணுவாங்க. எங்கள் வீட்லேயும் எப்பயுமே வந்து ஒன்ஸ் இன் 3 months வந்து இந்தியாவிலேருந்து எனக்கு பேக்கேஜ் வரும். கருடவேகாவில் தான் கொடுத்து விடுவாங்க. கருடவேகா வயா டிஹெச்எல் இருக்கவங்க தான் இங்கே கொரியர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து டைம்லைன் பார்த்திங்க அப்படின்னா இட் டிபெண்ட்ஸ். அண்ட் 3 to மேக்ஸ் ஆஃப் 5 daysக்குள்ளே வந்துடும் எக்ஸ்ப்ரெஸ் ஷிப்பிங் அப்படின்னா. இது வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இருந்ததில்லை கருடவேகா வழியாக வந்ததில்லை. பட் கஸ்டம் சம்டைம்ஸ் பாக்ஸை ஓப்பன் பண்ணி செக் பண்ணுவான் இன்கேஸ் உள்ளே என்ன இருக்குது அப்படின்றது. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எங்களுக்கு. நிறைய வாட்டி பாக்ஸஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கான். அம்மா வந்து அரிசி மாவெல்லாம் கொடுத்து விட்டுருப்பாங்க. அவன் அந்த அரிசி மாவு பேக்கெட்டை கட் பண்ணியிருப்பான் டு மேக் ஷூர் தட் அதில் எதுவுமே ட்ரக்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா டெஃபினெட்லி கஸ்டம்ஸில் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பான். அட்லீஸ்ட் எனக்கு வந்து இது வரைக்கும் எல்லா அட்லீஸ்ட் 1 in 3 packages ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கான். காஸ்ட் பொறுத்த வரைக்கும் கேஜி 450 rupees அப்படி வரும். சம்டைம்ஸ் டீல் இருக்கும். லைக் பல்காக நீங்கள் ஷிப் பண்ணுறீங்க 15 kgs அப்படின்னா அதுக்கேற்ற ஒரு ப்ரைஸ் இருக்கும் 8,000 rupees. பட் ஆவரேஜாக வந்து ஒரு கேஜிக்கு 450 rupees டீல் இல்லாத டைமில். ஸோ இதுதான் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா என்னெல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டகரைஸ் பண்ணி இந்த வீடியோவில் போடுறேன். ஸோ ஆக்சுவலி கேட்டகரைஸ் பண்ணதில் வந்து அம்மா ஃபுட், ஸ்நாக்ஸ், என்னோட கிச்சன் ஸ்டஃப்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபேஷன் ஆக்சசரிஸ் கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் ஒன் பிக் சர்ப்ரைஸ், ஒரு மோஸ்ட் வேல்யூபிள் சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகே, லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ கைஸ். ஃபுட் கேட்டகரி பார்த்துடலாம். ஃபுட் கேட்டகரி அப்படின்னும் போது வீட்டில் யூஸ்வலாக சம்மர் முடிஞ்சு வீட்டில் வடகம் போடுவாங்க. ஜவ்வரிசி வடகம் அதெல்லாம் அம்மாவும் அக்காவும் போடுவாங்க. அந்த டைமில் எனக்கு வந்து வீட்டில் பண்ண வடகம் வரும். பட் அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு பிடிச்ச ஒரு சில வத்தல் இருக்கும். அதை போயிட்டு வாங்கிட்டு வந்து எனக்கு அனுப்பி விட்டுருவாங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து வத்தல் கேட்டகரி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஆனியன் ரிங்ஸ். ஸோ இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து விஜய்க்கு பிடிச்ச வத்தல். ஸோ டெஃபினெட்லி லாஸ்ட் டைம் வந்து கொடுத்து விட்டாங்க. பட் விஜய் வந்து ஸ்நாக்கிங்க்கு ஒரு 200 grams இருக்கும்னு நினைக்கிறேன். அது சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. ஸோ பட் அதனால் இந்த வாட்டி வீட்டில் ஐ திங்க் இது ஒரு 1/2 kg இருக்கும்ல, 500 grams இருக்கும்னு நினைக்கிறேன், இஃப் ஐம் நாட் ராங். ஸோ நிறையவே கொடுத்து விட்டுருக்காங்க. அக்காவை நான் அக்காமா தான் கூப்பிடுவேன். ஷீ இஸ் மோர் லைக் மை மதர். ஸோ அவங்க என்னெல்லாம் வீட்டில் புதுசாக ட்ரை பண்ணுறாங்களோ சென்னையில், அதை டெஃபினெட்லி நானும் ட்ரை பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ நான் என்ன தான் இங்கே இருந்தாலுமே அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் அங்கே தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எனக்கு கொடுத்து விட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னா. ஸோ ஓகே, லெட்ஸ் பிகமிங் இமோஷ்னல். ஸோ அந்த மாதிரி தான் லேட்டஸ்ட்டாக வீட்டில் வந்து இந்த வத்தல் ட்ரை பண்ணாங்க. இது வந்து கார்லிக் வத்தல்னு சொன்னாக்கா. ஸோ பேசிக்லி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்துருக்காங்க. இது ஆல்மோஸ்ட் இது ஒரு 1 kg இருக்கும்னு நினைக்கிறேன். இட்ஸ் லிட்டில் ஹெவி. அண்ட் இது வரைக்கும் நான் அதை டேஸ்ட் பண்ணல. இனிமேல் தான் இதை பொரிச்சு பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இது என்ன அப்படின்னு, சுண்டக்காய் வத்தல். ஸோ அம்மா சூப்பராக பண்ணுவாங்க சுண்டக்காய் வத்த குழம்பு. நான் இது வரைக்கும் வந்து இங்கே சுண்டக்காய் போட்டு வத்த குழம்பு டேஸ்ட் பண்ணதில்லை. பட் என்னைக்காச்சும் ஒரு நாள் ஹோட்டல் போகும்போது மீல்ஸ் மெனுவில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். பட் என்னதான் இருந்தாலும் அம்மா பண்ணுற மாதிரி வராது. பட் ஸ்டில் நான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவே எனக்கு வந்து சுண்டக்காய் வத்தல் கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து அரிசி வத்தல். ஸோ இது அம்மா வீட்டிலே போடுவாங்க. இது எப்படின்னா சென்னையில் சம்மர் டைமில் அம்மா மேலே இதுவும் ஜவ்வரிசி போடுவாங்க,
தக்காளி வத்தல் போடுவாங்க. பட் இது வந்து இந்த வாட்டி இது அம்பிகாலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு அம்பிகாலேருந்து இந்த ஸ்பெசிஃபிக் வத்தல் பிடிக்கும். யூஸ்வலாக மயிலாப்பூரில் இருக்க அம்பிகா ஸ்டோர்ஸில் தான் வாங்குவாங்க. கன்சிடரிங் அங்கே எப்பவுமே வந்து ரீஸ்டாக் பண்ணிகிட்டு இருப்பான், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ இந்த மாதிரி ஒரு 3 பேக்கெட்ஸ் கொடுத்து விட்டுருந்தாங்க வீட்டில். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இது பேர் ஓமப்புடி வடாமா. இது பாருங்கள், குட்டி குட்டி முறுக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதான் அந்த ஓமப்பொடி மெலிஸாக இருக்குது. ஸோ இது ஒன்று ட்ரை பண்ணுன்னு கொடுத்து விட்டுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த தாளிப்பு வடம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த தாளிப்பு வடம் இது வந்து அந்த காரக்குழம்பு இல்லை பூண்டு குழம்புல வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது ஒன்று கொடுத்து விட்டாங்க. இது நான் அடிக்கடி யூஸ் பண்ணுற ஒரு வடகம். அண்ட் சம் பேசிக்ஸ் என்ன அப்படின்னா, எனக்கு அந்த பெப்பர் அப்பளம், சீரகம் பப்படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் இது. ஸோ இந்த மாதிரி ஒரு 2 பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. அண்ட் யூஸ்வலாக வந்து அம்பிகா அப்பளம் வாங்குவாங்க. இந்த வாட்டி ஏதோ பெஸ்ட் அப்பளம்னு சொல்லி போட்டு கொடுத்துருக்காங்க. அது எப்படி நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஐ டோன்ட் நோ. ஏன்னா யூஸ்வலாக அப்பளம்னாலே எல்லார் வீட்லேயும் அம்பிகா தான் இருக்கும். ஸோ ஐ திங்க் வி ஆர் டன் வித் ஸ்நாக்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஒரு சேஞ்சுக்கு வந்து ஆக்சசரிஸ், ஃபேஷன் ஆக்சசரிஸ் பார்க்கலாம். அப்புறம் திருப்பி ஃபுட்டுக்கு கண்டினியூ பண்ணலாம். ஸோ டெரகோட்டா செயின்ஸ் பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த பியூட்டிஃபுல் பேரட் தானே, பியூட்டிஃபுல் பேரட் செயின் இன் பிளாக். ஸோ உங்களுக்கு தெரியுதா தெரியல. ஸோ ஆக்சுவலி இது ஒரு ப்ரிட்டியான டெரகோட்டாவில் செஞ்ச ஒரு செயின் செட் which has a matching ஜும்கா. ஸோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் இந்த மேட்சிங் ஜும்கா, வெரி ப்ரிட்டி. ஆக்சுவலி லாக்டவுன்னால் இங்கே வந்து என்னால் ஒரு இந்தியன் அட்டையரில் வந்து போடுறது ரொம்ப கம்மியாகிடுச்சு. ஹோப்ஃபுல்லி அதுதாங்க ஆக்சுவலி இந்தியாவில் இருந்ததுன்னா நம்மளுக்கு அடிக்கடி நிறைய ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வேண்டியது வரும். ஜாலியாக இந்தியன் அட்டையர் போட்டுட்டு மேட்சிங் செட்ஸ்லாம் போட்டு போகலாம். பட் அமெரிக்காவில் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வந்தால் இல்லாட்டி ஈவெண்ட்ஸ் ப்ரோக்ராம், இந்த தமிழ் சங்கமில் அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் வந்ததுன்னா போட்டு போகலாம். பட் அதுவும் இந்த லாக்டவுன்னால் எல்லாமே வர்ச்சுவல் ஆகிடுச்சு. ஹோப்ஃபுல்லி இந்த வருஷம் அது போய்டும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் வந்து ரீசன் சொல்லக்கூடாது, நிறைய புதுசாக என்னென்ன இருக்கோ மார்க்கெட்டில் வாங்கணும்ல, அதானே கேர்ள்ஸ்க்கே அழகு. ஸோ இது இன்னொரு டெரகோட்டா பியூட்டிஃபுல் பீகாக் செயின், வெரி ப்ரிட்டி. ரொம்ப அழகாக அந்த பீகாக் ப்ளூ அண்ட் வித் பீட்ஸ். ஸோ இது வந்து ரொம்பவே ப்ரிட்டியாக இருக்கும் ஃபார் இண்டியன் ட்ரெஸ்ஸஸ். அண்ட் நல்ல ஒரு காம்பினேஷன். இதுக்கு வந்து இயரிங்ஸ் வரல, ஜஸ்ட் செயின் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அப்பா வந்து ஹைதராபாத் போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் ஒர்க் விஷயமாக. ஸோ அப்போ போகும்போது சார்மினார் கிட்ட நிறைய ஷாப்ஸ் இருக்கும். அது பார்த்தோன்னே அப்பாவுக்கு இது வாங்கணும்னு ஞாபகம் வந்துருச்சு போல இருக்குது. வெரி ப்ரிட்டி. அந்த ஒரு கோல்ட், இட்ஸ் நாட் கோல்ட், இட்ஸ் கைண்ட் ஆஃப் அ ரஸ்டிக் ஆன்டிக் கோல்ட், அந்த ஒரு காயின் செயின். ஸோ பேசிக்லி அது ஒரு அழகான ஒரு காயின் செயின், ரொம்ப அழகாக இருக்குது. இது எனி ட்ரெஸ்க்கு நீங்கள் பேர் பண்ணலாம். ஈவன் வெஸ்டர்ன் ட்ரெஸ் வித் ஒயிட் டாப் போட்டு நீங்கள் இதை பேர் பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது சீரியஸ்லி எனக்கு நான் இந்தியாவில் இருந்த டேஸை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் இது வந்து அகெயின் ஹைதராபாத்தில் சார்மினார் கிட்ட வாங்கினது தான். இது வந்து நார்மலாக வர ஒரு சோக்கர் செயின் மாதிரி, பிளாக் மெட்டலில். ஐ திங்க் இது நாட் விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன். யா, ஐ காட் இட். ஸோ இதுதான் அந்த செயின், வெரி ப்ரிட்டி. இதுவும் வந்து நீங்கள் ஒயிட் குர்த்திக்கு இல்லை ஒயிட் டாப்க்கு வந்து போட்டிங்க பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போலாம் கான்டெம்ப்ரரியாக ஃபேஷன் டிசைன் பண்ணுறது தான் இப்போ ட்ரெண்டு. லைக் யூ டோன்ட் நீட் டு ஆல்வேஸ் வேர் வித் அன் இண்டியன் ட்ரெஸ், யூ கேன் ஜஸ்ட் பேர் இட் வித் யுவர் வெஸ்டர்ன் வேர் ஆல்சோ. ஸோ அதுதான் கான்டெம்ப்ரரி ஃபேஷன். ஸோ நெக்ஸ்ட் ஃபேஷன் ஆக்சசரிஸ் இவ்வளோ தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து
கிச்சன் யூட்டென்சில்ஸ் கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தாங்க. எனக்கு வந்து அந்த ஃபுட் ஃபோட்டோகிராஃபிக்காக நான் காப்பரில் கொஞ்சம் கேட்டிருந்தேன் அம்மா கிட்ட. ஸோ இந்த அழகான இந்த காப்பர் பக்கெட் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது ஹேமர்டு காப்பர் பேட்டர்ன். அண்ட் அது மாதிரி ஒரு கண்டெய்னர், காப்பரில் ஆன ஒரு கண்டெய்னர் ஜஸ்ட் ஃபார் ஃபுட் ஃபோட்டோகிராஃபிக்கு மட்டும்தான் கொடுத்து விட்டுருந்தாங்க. வெரி பியூட்டிஃபுல். ஸோ நெக்ஸ்ட் வந்து கிச்சன் ஆர்கனைசேஷன் கேட்டகரியில் மசாலா பாக்ஸ், ஸ்பைஸ் பாக்ஸ் ஒரு 5 பெட்டி பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பியூட்டிஃபுல் பிராஸ் மெட்டீரியல் கிடையாது, இந்த பிராஸ் கலர் 5 பெட்டி ஒரு மசாலா ஸ்பைஸ் பாக்ஸ். ஸோ இது ரொம்பவே, இது வந்து 1 2 3 4 5 6 7 ஆக்டகன் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா. And it has beautiful குட்டி குட்டி பாக்ஸஸ் இன்சைட். இந்த சைஸும் வந்து எனக்கு காம்பேக்டாக இருக்குது. இதில் நான் வெறும் கரம் மசாலா மட்டும் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு சைஸு. அது தவிர இதோட ஒரு குட்டி சைஸ், மினி சைஸ் இருக்குது. ஸோ பேசிக்லி இது நீங்கள் கேட்கலாம், இதில் என்ன போடுவீங்க? யூஸ்வலாக நம்மளோட கரம் மசாலா, பட்டை, லவங்க, கிராம்பெல்லாம் வந்து நிறைய நம்ம போட மாட்டோம் 5 பெட்டியில். ஸோ அந்த மாதிரி வந்து வெரி ரேர்லி யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் எல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன் நான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஏஸ்தட்டிக்லி என்னோடய கவுண்டருக்கும் இது ரொம்ப காம்ப்ளிமெண்டிங்காக இருக்குது. நான் ஆல்ரெடி ஃபில் பண்ணி வச்சுட்டேன், பட் அதனால் நான் ட்ரை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இது ஒரு டப்பா. இது எக்ஸ்க்ளூசிவ் லேன்ன்ற ஆன்லைன் ஸ்டோரில் வாங்கினது. லிங்க் வந்து அந்த ஸ்டோரோட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதுவும் எக்ஸ்க்ளூசிவ் லேனில் வாங்கின ஒரு ஸ்பைஸ் பாக்ஸ், ஒரு 5 பெட்டி மசாலா பாக்ஸ். ஸோ நான் கம்ப்ளீட்டாக நான் காட்டல, பிகாஸ் ஆல்ரெடி உள்ள ஃபுட்டு ஸ்பைசஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் டில் பண்ணி காட்டுறேன். ஸோ இட் ஹேஸ் 12 பாக்கெட்ஸ், வெரி பியூட்டிஃபுல், மேட் அவுட் ஆஃப் வுட். அண்ட் சீரியஸ்லி என்னோடய கவுண்டருக்கு ரொம்பவே இது ஏஸ்தட்டிக்லி அழகாக இருக்கும். அண்ட் ஃபுட் ஃபோட்டோகிராஃபி கூட ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் திஸ் இஸ், இந்த பாக்ஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே ஒரு லாக் இருக்குது, இது ஓப்பன் பண்ணிங்கன்னா பாக்ஸ் ஓப்பன் ஆகிடும். ஜஸ்ட் லுக்ஸ் லைக் அ ஜுவல்லரி பாக்ஸ், ரைட்? ஸோ இந்த மாதிரி வேரியஸ் சைஸில் இருந்தது அவங்கக்கிட்ட, பட் இந்த சைஸ் எனக்கு போதும். இது நார்மலாக நம்மளோட இதுதான் இந்த சைஸ். ஸோ இது நார்மலாக இதில் நான் டர்மரிக் பவுடர், கரம் மசாலா, கொரியாண்டர், சில்லி பவுடர், அதர் ஸ்பைசஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு நல்ல ஒரு பர்ச்சேஸ். ஸோ மூவிங் ஆன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஐ ஹாவ் சம் கோஸ்டர்ஸ் வித் மீ. இதுவும் எக்ஸ்க்ளூசிவ் லேனில் வாங்கினது தான். ஸோ எனக்கு வந்து ரொம்பவே கான்டெம்பரரியாக டெக்கரேட் பண்ண ரொம்ப பிடிக்கும். இட்ஸ் நாட் வெஸ்டர்ன் ஆர் நாட் டோட்லி டுவர்ட்ஸ் இண்டியன், பட் அதுக்கு நடுவில் இருக்கிற எந்த மாதிரியான டெக்கரேஷன்ஸுமே எனக்கு பண்ண பிடிக்கும். ஸோ இந்த கோஸ்டர் செட் ஆஃப் 4, camel and I think it's rickshaw. This symbolizes more of my culture, right? Like ரொம்ப அழகாக இருக்குது இதுவும். I think one more is there lying somewhere in the kitchen. So beautiful coasters. And next வந்து இது ஒரு ஸ்பைஸ் பாக்ஸ். இது வந்து ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ். இது வந்து லைஃப் ஸ்டைல்னால் ஹோம் சென்டர், ரைட்? ஹோம் சென்டர் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டீல் ஆர் சீ ப்ளூ கைண்ட் ஆஃப் டர்க்வைஸ் கலர் என்னோடய ஃபேவரட் கலர். அண்ட் அப்படி தான் என்னோடய ரூமோட கலர் தீம்ஸும் நான் செட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற ஸ்பைஸ் தான் போட்டு வச்சுருப்பேன். பார்த்திங்க அப்படின்னா அசஃபோடிட்டா அண்ட் கோகோனட் கறி பவுடர் அண்ட் வேறு ஒரு சில ஸ்டோர் ப்ராட் ஸ்பைசஸ்லாம் போட்டு வச்சுருப்பேன். அண்ட் இது வந்து கீழே வந்து ரொட்டேட்டிங், and you know, you can just rotate this accordingly. And this is so beautiful piece from home center. last two I have. இது வந்து again woodல ஆன குட்டி குட்டி டேபிள் ஸ்பூன். குட்டி குட்டி கண்ணாடி ஜாரில் வந்து போடுறதுக்காக அம்மா கிட்ட நான் கேட்டிருந்தேன். this is neem wood masala spoon. And this measures a tablespoon. And let me open. Very pretty, very very pretty. So இது amazon.in வாங்கினது. So I think this will go very good with my small glass container. இதெல்லாம் யூஸ் பண்ணுறது நீங்கள் எப்படி நான் யூஸ் பண்ணுற பார்க்கணுன்னா definitely follow me on my Instagram. I'll put my Instagram handle somewhere up or throughout this video. Follow me there. Daily updates அதில் பார்க்கலாம். And last is this beautiful
டீ கிளாஸ் செட். இது நம்மளுக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷனில் டீ கிளாஸ் டீ கொடுக்குறவங்க எடுத்துகிட்டு வருவாங்களே அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ இதுதான் அந்த சைஸ் ஆஃப் த கிளாஸ். ஸோ யாராச்சும் கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா டீ சர்வ் பண்ணோம் அப்படின்னா ஸோ இதை தூக்கி என்னோடய கவுண்டரில் டேபிளில் வச்சுருவேன். இட் ஹேஸ் 6 glass டீ கப்ஸ் அண்ட் வெரி ப்ரிட்டி. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எதுவுமே ஆக்சுவலி பிரேக் ஆகலை. எவ்ரி திங் வாஸ் செக்யூர்லி பேக்ட். இதுவும் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லேனில் வாங்கினது தான். ஐ ட்ரை டு ஷோ யூ கைஸ். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ இதுவும் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லேனில் வாங்கினது தான். ஸோ we are almost done with the things which I got from India. We have almost come to the end of the video and இப்போ most important thing, எனக்கு ரொம்பவே வந்து சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் இந்த பேக்கேஜில் இருந்துச்சு. அதை என்னென்னு இப்போ ரிவீல் பண்ண போகிறேன். நான் சுத்தமாக இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. பிகாஸ் யூஸ்வலாக நான் கேட்பேன் வீட்டில் எனக்கு இது கொடுங்க, இது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. லெட் மீ ரிவீல் அண்ட் ஜஸ்ட் ஐ டெல் யூ த ஷார்ட் ஸ்டோரி. நான் பாதி காலி பண்ணிட்டோம். இதுதான் தடா ஓட்டடை அண்ட் முறுக்கு. அஃப்கோர்ஸ் இது கடையில் வாங்கல, எங்கள் அம்மா எனக்கு பண்ணி கொடுத்தது. நான் யூஸ்வலாக அம்மா கிட்ட ஒரு பேக்கேஜும் வரும்போது கேட்பேன். அம்மா வந்து ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் ரொம்ப அருமையாக பண்ணுவாங்க. ஸோ நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லிடுறேன். எனக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் அம்மா பண்ணுற ஸ்நாக்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் என்ன பண்ணுவேன், டயட்டு அது இதுன்னு சொல்லி நிறைய சாப்பிட மாட்டேன், ரொம்ப கம்மியாகவே சாப்பிடுவேன். பட் ஸ்டேஜ்க்கு வந்த பிறகு ஐ வாஸ் லிட்ரலி கிரேவிங் ஃபார் தோஸ் ஸ்நாக்ஸ். அந்த அருமை எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. ஸோ ஒரு வாட்டி அம்மா பார்சல் அனுப்பும் போது நான் அம்மா கிட்டே கேட்பேன், இது மாதிரி எனக்கு ஓட்டடை செஞ்சு கொடுங்க, சீடை செஞ்சு கொடுங்க, அதிரசம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து கொஞ்சம் இல்லை நிறையவே செஞ்சு கொடுப்பாங்க. பட் இந்த வாட்டி நான் கேட்கல. ஏன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாம், அவங்களுக்கு வந்து ஒர்க் நிறைய கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. இதுதான் வந்து எனக்கு இந்த பேக்கேஜில் கிடைச்ச ப்ரைஸ்லெஸ் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் சர்ப்ரைஸ். பட் அதுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா காசி காலி பண்ணியாச்சு. நான் யூஸ்வலாக அதான் சொல்கிறேன், இங்கே இருக்கும்போது அந்த அம்மா கொடுத்து விட்டாங்க அப்படின்னா டயட்டு, ஸ்வீட்டு, கேலரி, கார்ப் எதுவுமே பார்க்குறதில்ல, எடுத்து சாப்பிட்றது. ஸோ எஸ், திஸ் இஸ் மை மோஸ்ட் ப்ரெஷியஸ் திங் இன் த பேக்கேஜ் கைஸ். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யூஎஸில் இருந்தீங்க அப்படின்னா எனக்கு லெட் மீ நோ, நீங்கள் என்னெல்லாம் இந்தியாவுக்கு கொடுத்து விட்டீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் வந்தது இந்தியாவிலேருந்து. இட்ஸ் அ ஸ்பெஷல் ஃபீல் ரைட், லைக் உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியும். இந்தியாவிலேருந்து வர பேக்கேஜ் எந்த அளவுக்கு வந்து ஒரு க்ளோஸ் டு த ஹார்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க நம்மக்கிட்ட திருப்பி எதிர்பார்க்குறது ஒரு சின்ன விஷயம் தான். நம்ம இங்கே சந்தோஷமாக இருக்கோமா, சேஃபாக இருக்கோமா, நம்ம அவங்கக்கிட்ட டெய்லி பேசுகிறோமா. ஹேவிங் செட் தட், நம்ம மேக்ஸிமம் நம்ம பேரண்ட்ஸை சந்தோஷமாக வச்சுக்க ட்ரை பண்ணோம். அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்காங்களோ நம்மளால் இங்கே நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் கன்சிடர் டு சப்ஸ்கிரைப் டு மை சேனல் பிகாஸ் இட் மோட்டிவேட்ஸ் மீ அ லாட் and it means a world to me. So until I see you in my next video, it's Priya Palani signing off from you guys. Bye. Take care. Love you loads.